ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் கல்யாண வீட்டு சிக்கன் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்னதான் நாம் ஹோட்டல்லையும் சரி வீட்லேயும் சரி சிக்கன் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலும் கல்யாண வீட்டில் சாப்பிட்ற சிக்கன் ஃப்ரை தனி டேஸ்ட்டு தான். அந்த மாதிரியான டேஸ்ட்டுக்கும் வாசனைக்கும் என்ன பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியில் 4 காஞ்ச மிளகாவை போட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கணும். இப்போது ஒரு பவுலில் ஃப்ரை பண்ண போகிற சிக்கன் துண்டுகளை எடுத்து வச்சிடலாம். பெரிய துண்டுகளாக இருந்தால் இந்த மாதிரி கீரல் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் ஊற வச்ச காஞ்ச மிளகாயை சேர்த்துட்டு கூடவே 1/2 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், பாதி எலுமிச்சை பழத்தோட சாறு, அதோட தேவைக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அரைச்ச மசாலாவை எடுத்து வச்சிருக்கிற சிக்கன் பீஸில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குறைஞ்சது 1 மணி நேரமாவது இதை அப்படியே ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் இந்த ரெசிபிக்கு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. சிக்கன் பீஸை சேர்த்துடலாம். ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சிருச்சு, மறுபக்கம் திருப்பிடலாம். இது பொரியும் போதே வாசனை செம தூக்கலா இருக்கு. இப்போ இது பொரிஞ்சிருச்சு, எடுத்து வச்சிடலாம். இந்த 2 லெக் பீஸையும் நான் இன்னைக்கு பரோட்டா கூட சேர்த்து சாப்பிட போறேன். இன்னும் மீதி இருக்கிற சிக்கன் பீஸையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ கல்யாண வீட்டு சிக்கன் ஃப்ரை தயார் பண்ணியாச்சு. நீங்களும் இது மாதிரி உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ருசியா சாப்பிடுங்க, ருசிச்சு சாப்பிடுங்க.